லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அட்வென்ச்சர், த்ரில்லிங், என்ஜாய்மெண்ட் இது எல்லாமே வேணும் அப்படின்னா இங்கே வாங்க. அந்த லாஸ்ட்டில் நம்ம இருக்கிறோம். டார்மெண்ட்ரி, மட்டோஸு, கிச்சனு, கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். இந்த பக்கம் வந்து ஜென்ஸுக்கு. இதுதான் இங்கே வந்து டைனிங் ஏரியா. சப்பாத்தி, சிக்கன் கறி, கேம்ப் ஃபயர் வந்து போட்டிருக்காங்க. இப்போ அங்கே ஒரு ஆள் கேம்ப் ஃபயர் ஆல்ரெடி வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. நீ கேம்ப் ஃபயர் நடக்காதுன்னு தான் நினச்சேன். வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி போயிட்டுருக்கு. கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணி போகிற சவுண்டு கேட்டுட்ருக்கு. நல்ல சில்லு சில்லுன்னு இருக்குது. Hi friends, welcome to Tamil Travel Talkies channel. நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கேரளாவில் இருக்கிற நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ், டிஃப்ரெண்டான ஸ்டே பற்றின வீடியோஸ்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாருக்கு பக்கத்தில் இருக்கிற காந்தலூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து நம்ம ட்ரிப் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 days ட்ரிப். இது வந்து எப்படி நம்ம புக் பண்ணி வந்தோம்னா கேர்மை ட்ராவல் அப்படிங்கிற ட்ராவல் கம்பெனி மூலிமா நம்ம புக் பண்ணி வந்தோம். ஸோ கேர்மை ட்ராவல் வந்து கேரளாவில் இருக்கிற நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ், நிறைய பேக்கேஜஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க மூலிமா தான் நம்ம வந்திருக்கோம். அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோலையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லையும் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். நம்ம இந்த காந்தலூரில் இதுக்கு முன்னாடி வந்து டோம் ஸ்டே, மட் ஹவுஸ் அதெல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டே பண்ணிக்கிறது வந்து டென்ட் கேம்பிங்கில் வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செம லொக்கேஷன். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம புக் பண்ணதுக்கப்புறம் வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சு தருவாங்க. அந்த லொக்கேஷனில் வந்து ஒரு டெம்பிள் இருக்கும், மாரியம்மன் கோயில் இருக்கும். அந்த கோயில் வரைக்கும் நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளே நம்ம வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆஃப் ரோடில் தான் மேலே வரணும். அங்கே ஜீப் வந்து அவைலபிளாக இருக்கும். ஜீப்புக்கு வந்து 800 அது மாதிரி வந்து அமௌண்ட் கேட்பாங்க. ஸோ அந்த ஜீப் பிடிச்சி நம்ம வந்தோம்னா மேலே வந்துடலாம். இங்கேருந்து மேலே ஒரு 100 மீட்டர் வந்து கீழேருந்து அப்படியே மேலே ஏறி வரணும். ஆஃப் ரோடு அங்கே வர வழியே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஈவன் அந்த 100 மீட்டர் நம்ம நடந்து வரதே பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மரத்துலேயே கட்டியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் ஜீப் வரும். இங்கேருந்து நம்ம அப்படியே வந்து மேலே ஏறி நடந்து போனோம். செம்ம அட்வென்ச்சர். வரும்போது 2 சைடு வாட்டர் ஃபால்ஸு. ஜீப்பில் வர்றது அட்வென்ச்சர், இருந்து அப்படியே நடந்து போகிறது அட்வென்ச்சர். அப்படியே ஒரு லொக்கேஷன் காட்டுற பாருங்க. இந்த வழியாக வந்தாச்சு. மேலே தான் பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் பிளேஸ் இருக்குது. ஒரு அட்வென்ச்சராக வந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வரலாம். ஸோ நாங்கள் வரக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ செக்இன் டைம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணி. ஸோ நாங்கள் வரக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 o'clock மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து லாங்லேருந்து வரீங்க அப்படின்னா கரெக்டாக பிளான் பண்ணி வந்துக்குங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா டென்ட் கேம்பிங் இருக்குது, மட் ஹவுஸ் இருக்குது, மேலே அந்த டார்மெண்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேர் வரையும் ஸ்டே பண்ணலாம். இது வந்து பேக்கேஜாக எப்படி வரும் அப்படின்னா நைட்டு டின்னரு, டென்ட் கேம்பிங், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஆக்டிவிட்டி அப்படின்னா டென்ட் கேம்பிங், நைட்டு கேம்ப் ஃபயர், ஃபுட்டு. அப்புறம் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் வாட்டர் ஃபால் இருக்குது. அங்கே வந்து குளிக்கும்போது அந்த ஸ்லைடிங்லேயே போகலாம். நிறைய இன்ஸ்டாகிராமில் அது ஃபேமஸ். அது இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் பார்க்கலாம். இங்கே 2-3 டென்ட் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் சைடில் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் நம்ம ஸ்டே பண்ணுற டென்ட் கேம்பிங் காட்டுறோம் பாருங்க. ஸோ இங்கே வந்து ட்ரீ ஹெட் இருக்குது. ஒரு பெரிய ட்ரீ ஹெட்டு. அந்த ட்ரீ ஹெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய டென்ட் கேம்பிங் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக டென்ட் இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம நிறையா டென்ட் வீடியோலாம் போட்டிருக்கோம். தேக்கடியிலலாம் நம்ம டென்ட் கேம்பிங் போட்டு அதெல்லாம் ஆல்ரெடி புக்கிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேக்கேஜஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மாதிரி தான் இதுவும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா தெரியும் லொக்கேஷன். இந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசமாக இருக்குது. இப்போ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஃபாக் ஆகிருக்கு. இந்த ட்ரீ ஹெட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஸோ இங்கே கீழேயும் வியூவில் இருக்கிற மாதிரி டென்ட் கேம்பிங் போட்டிருக்காங்க. இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அப்படியே உள்ளே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே சார்ஜிங் பாயிண்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ டென்ட்டில் வந்து அதுதான் மெயின், எல்லாருமே கேட்பாங்க. ஸோ அங்கே பாருங்கள் சார்ஜிங் பாயிண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது. அடுத்ததான் இங்கே நம்ம உட்காந்து வெளியில் அப்படியே வேடிக்கை பார்க்குறதுக்கு கேம்பிங் சேர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ டென்ட் கேம்ப் பண்ணும்போதெல்லாம் இந்த சேரில் தான் வந்து உட்காந்து அப்படியே ஜாலியாக வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. டென்ட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நைட்டு உள்ளே போகும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது காட்டலாம். ஏன்னா புதுசாக டென்ட் கேம்பிங் பற்றி பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நைட்டு ஸ்டே பண்ணும்போது பார்க்கலாம். வெல்கம் ட்ரிங்க் வந்தாச்சு. டீயா காஃபியாண்ணா? காஃபி. வெல்கம் ட்ரிங்காக காஃபி. ஸோ கட்டன் காஃபி 2 காஃபி வாங்கிட்டேன்.
ரெண்டெல்லாம் உங்களுக்கு தர மாட்டாங்க, நான் வீடியோ எடுக்குன்னு சொன்னாலும் எனக்கு 2 கொடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஒரு காஃபி தான். என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கு? என்ன சாதா சாதா? ஓகே, ப்ரூ காஃபியா? சக்கரை. ஓகே ஓகே. இலச்சி இருக்கலாம், ஏதோ மிக்ஸ் இருக்கு, அதான் ஏலக்காய் மிக்ஸ் பண்ணிருக்கு, அதான் ஏதோ மிக்ஸ் இருக்கு. ஓகே, a few inches later வெல்கம் ட்ரிங்க் எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. ஸோ நம்ம இங்கே வந்து குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, எல்லாருமே இங்கே போட்டுருங்க. யாரும் வந்து வெளியில் தூக்கி போடாதீங்க, ஏன்னா ஃபாரஸ்ட் வரும்போது எல்லாமே நம்ம கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். இங்கேன்னு இல்லை, நீங்கள் எங்கே போனாலும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுங்கள். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் போட்டாங்க. ஸோ இந்த வியூ, நைட்டு வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிச்சிடுறேன். நம்ம போகிற வழி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பாறைக்கு சைட்லேயே. ஸோ 2 சைடும் பார்த்திங்கன்னா இந்த தட்டி கட்டியிருக்காங்க. ஸோ இதில் இந்த லைட்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டார்மெண்ட்ரி இருக்குது, அது வந்து அப்புறமேட்டுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மட் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு டென்ட் கேம்பிங். ஸோ இந்த கப்புலாக வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணுவாங்க. ஆல்ரெடி 2 கப்புள் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த மட் ஹவுஸில் தான் இருக்காங்க. ஸோ மட் ஹவுஸு பக்கத்துலேயே டென்ட் கேம்பிங். ஸோ இதிலே நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக கிச்சன் இருக்குது. நமக்கு தேவையான ஃபுட் எல்லாமே இந்த கிச்சனில் தான் வந்து செய்வாங்க. அதுக்கு அந்த பக்கம் டைனிங் ஹால் இருக்குது. ஸோ அதை சாப்பிடும்போது நான் டைனிங் ஹால் காட்டுறேன். ஸோ அப்படியே கீழே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். ஸோ இது வந்து 2 பேருக்கு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லேடிஸ், இந்த பக்கம் வந்து ஜென்ஸுக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 2 3 ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்படியே வாங்க, ரெஸ்ட் ரூம் எப்படி க்ளீனாக இருக்கா என்னங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷெட்டு போட்டிருக்காங்க. எல்லாமே பாருங்கள், இந்த மரத்தில் செஞ்சது சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் ரெஸ்ட் ரூம். ஏன்னா கப்புள்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா வந்து எப்படி க்ளீனாக இருக்குதா என்னன்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ இங்கே குளிக்கிறதும் குளிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா டேப்பும் இருக்குது. ஸோ அதனால் இங்கே குளிச்சிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு இந்த சைடு இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபேமிலியாக கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் கப்புள்ஸாக வந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே கீழே போய் பார்ப்போம். இதுதான் நம்ம வந்த வழி. நம்மளோட ஸ்டே வந்து அந்த லாஸ்ட்டில் நம்ம இருக்கிறோம். இப்படியே நடந்து வந்தோம். இங்கே வந்து டார்மெண்ட்ரி, மட் ஹவுஸ்க்கு முன்னாடி இங்கே ஒரு டென்ட் கேம்பிங், கிச்சனு, ரெஸ்ட் ரூமு. இதுதான் நம்ம வந்த வழி. ஸோ இங்கே கீழே வந்து கேம்ப் ஃபயர் பண்ணுவாங்களாம். பட்டு இங்கே வந்து மழை வந்து தொடர்ந்து 4-5 நாள் இருக்கனால கேம்ப் ஃபயர் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னேன். என்னென்னா தடி எல்லாமே வந்து நனைஞ்சிருச்சான். ஸோ அதனால் பண்ணுறது கஷ்டம் இருக்காங்க. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு அமைஞ்சதுன்னா லக்கு தான், என்ஜாய் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே இந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்த்தோம். டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 8:30 பக்கம் ஆகுது. டின்னர் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க போய் டின்னர் சாப்பிட்ருவோம். டின்னர் ரெடி. இதுதான் இங்கே வந்து டைனிங் ஏரியா. இங்கே தான் நமக்கு வந்து டின்னர் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பேக்கேஜ் புக் பண்ணும்போதே நமக்கு டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்துடும். சரி வாங்க என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். டென்ட் கேம்பிங்கில் ஒன்றும் பெருசெல்லாம் இருக்காது. எப்படின்னா நார்மலாக எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி தான். சப்பாத்தி, சிக்கன் கறி. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறம் அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா பார்பிக்யூ நமக்கு வந்து நம்ம கேட்டோம்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. பார்பிக்யூ இன்னும் வேறு ஏதாவது வேணாலும் எக்ஸ்ட்ரா கேட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரியும் பண்ணி கொடுப்பாங்க. சரி வாங்க நீங்களும் வாங்க, சிக்கன் கறி சப்பாத்தியை சாப்பிட்ருவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ஓகே, டின்னர்லாம் முடிஞ்சது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹெவியாக சாப்பிட்ட நாள். 4 சப்பாத்தி சாப்பிட்டேன். சேட்டா வந்து சிரிக்கிறாரு, நான் 4 சப்பாத்தி சாப்பிட்டேன்னு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னோடய பழைய வீடியோவுக்கும் இந்த வீடியோ பார்க்குறக்கும் உடம்புலாம் ரொம்ப குறைச்சிட்டேன் நான். ஸோ எவ்வளோ உடம்பு குறைச்சிட்டேன். ஸோ ரொம்ப லிமிட்டாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிக்கனும் அதிகமாக சாப்பிட்டேன், 4 சப்பாத்தி சாப்பிட்டேன். உண்மையுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பொடியெல்லாம் எதுவும் அதிகமாக யூஸ் பண்ணல, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே சேட்டா, தேங்க்ஸ். கேம்ப் ஃபயர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து கேம்ப் ஃபயருக்கு போய் அதை கொஞ்சம் நேரம் பாடியெல்லாம் ஹீட் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். வாங்க. அங்கே பாருங்கள், கேம்ப் ஃபயர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தா தெரியும், வீடியோவில் கரெக்டாக தெரியுதான்னு தெரில, க்ளோஸில் போய் காட்டுறாங்க. பாருங்கள், ஒரு ஆள் கேம்ப் ஃபயர் ஆல்ரெடி வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. இல்லை நீ கேம்ப் ஃபயர் நடக்காதுன்னு தான் நினச்சேன். ஏன்னா மழை தூறல் வந்துச்சு. நான் ஈவினிங் சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை தூறல் வந்துச்சு. சரி, நல்லாவே மழை பெஞ்சுது. சொன்ன மாதிரி தூரல் இல்லை, நல்லாவே மழை பெஞ்சுது. பட் நடக்காதுன்னு நினச்சேன். பட்டு மழை இல்லாதனால கேம்ப் ஃபயர் போட்டு கொடுத்துட்டாங்க. ஓகே, கொஞ்சம் நேரம் அப்படியே பாடியெல்லாம் ஹீட் பண்ணுவோம். சிக்கனும் சப்பாத்தி அதிகமாக சாப்பிட்டதுனால வாக்கிங் போகணும். இந்நேரத்தில் எங்கே வாக்கிங் போகிறதுனா கேம்ப் ஃபயர் சுற்றியே நாங்கள் வாக்கிங் போயிட்டுருக்கோம். கேம்ப் ஃபயரில் குளிர் காஞ்ச மாதிரி இருக்கும், அப்படியே வாக்கிங் போன மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கேம்ப் ஃபயரில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து தூங்க போகிறோம். ஸோ நம்மளோட டென்ட் கேம்பிங் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். டென்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சிடறேன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு காமிச்சிடறேன். ஸோ இது வந்து மெயினானது. இங்கே வந்து ஒரு ஜிப் போட்டிருக்கோம். ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்தது உள்ளுக்குள்ளே ஒரு இதான் மெயின் பார்ட். இதையும் ஜிப்பு ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இது வந்து பெட்டு போட்டிருப்பாங்க, வந்து பில்லோ பக்கத்தில் வச்சுட்டு. ஸோ இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். இதில் வந்து 3 பேர் படுத்துக்கலாம். எங்களுக்கு 2 பேர்த்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நைட் இவ்வளோ தான். காலையிலேருந்து எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? தி நெக்ஸ்ட் டே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். ஸோ
டென்ட்லேருந்து வெடிஞ்சிருச்சு. டென்ட்டு பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு. இவ்வளோதான் நம்ம டென்ட். வெளியில் போய் வியூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிட்றேன். டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 7 o'clock ஆயிடுச்சு. நல்லாவே வெடிஞ்சிருச்சு. மார்னிங் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடையோட சவுண்டு கேட்டுட்ருக்கு. இதில் வந்து தண்ணி போகுது. நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னோம். அது வந்து இதில் தான் மேலே போகணும். ஓடையோட சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். வாட்டர் போகிறத சவுண்டு நல்லாவே கேட்கும். ரம்மியமாக இருக்கும். மார்னிங் எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மலைமலைலாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபாகு படர்ந்து இருக்குது. சூப்பரான லொக்கேஷனுங்க. ஒரு அட்வென்ச்சராக ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் உண்மையிலுமே சூப்பரான இடம். உங்களுக்கு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பிரித்து கொடுத்துறாங்க. பேச்சுலர் ஒரு சைடு, ஃபேமிலி ஒரு சைடு. அது மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் எல்லாம் இங்கே இருந்துக்கலாம். சைடு பார்த்திங்கன்னா ஃபேமிலிக்கு அங்கே இருக்குது. இப்போ நம்ம மட் ஹவுஸ் பார்த்தோம் இந்த பாறைக்கு அடுத்தது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபேமிலி வந்து தங்கியிருக்காங்க. 2 கப்புள்ஸ் இருக்காங்க. ஏன்னா வரவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணும். அதனால் ஃபேமிலி ஒரு சைடு என்ஜாய் பண்ண யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி பிரித்து கொடுத்தாங்க. காஃபி வந்திருக்கு. காஃபி எடுத்துக்கலாம். ஆமாம், உங்களுக்கு அங்கே எல்லாருமே காஃபி குடிச்சிடலாம். பெட் காஃபி எல்லாம் முடிஞ்சுது. மாமா வந்து வாட்டர் ஃபால் போகிறதுக்காக ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டாரு. நம்மளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே, சேஞ்ச் எல்லாம் பண்ணியாச்சு. வாட்டர் ஃபால் போய் குளிச்சு என்ஜாய் பண்ணுறோம். வாங்க. நம்ம வாட்டர் ஃபால் போகிறதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரெக்கிங் போய் தான் போவோம். கைடு வந்து இங்கேருந்தே நம்ம கூட வருவாங்க. ஸோ அண்ணா வந்து நம்மளை கூப்பிட்டு போகிறாரு. நம்ம தங்கியிருந்த டென்ட்டு கேம்பிங் கீழே தான் நடந்து போகிறோம். அப்படியே போய்க்கலாம். ஸோ நமக்கு முன்னாடி இங்கே ஃபேமிலி ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து வாட்டர் ஃபால் போய் குளிச்சுட்டு வராங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டுருவோம். ப்ரோ எப்படி இருக்கு? சூப்பர் ப்ரோ. சூப்பரா? நல்லா இருந்துச்சிங்களா? நல்லா இருந்துச்சு. ஓகே ஓகே. யூடியூப் சேனல் நேம் தமிழ் ட்ராவல் டாக்கீஸ். ஓகே ஓகே. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்களாமா. நம்மளும் போய் பார்த்துருவோம். வாங்க. வர வழி பார்த்தீங்கன்னா 2 சைடு லெமன் கிராஸு. அதுக்குள்ளே தான் நடந்து போகிறோம். வாட்டர் ஃபால்ஸ் பக்கம் வந்துட்டோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி போயிட்டுருக்கு. நல்ல சவுண்டு. கிட்ட வர வர பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணி போகிற சவுண்டு கேட்டுட்ருக்கு. ஸோ நல்லா பெரிய வாட்டர் ஃபால். பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. மேலே இங்கேருந்து வந்து கீழே வரையும் போகுது. ஓகே, நம்ம வந்து இதில் நடந்து அப்படியே மேலே போகணும். வாவ், ஸ்லைடிங் வாட்டர் ஃபால்ஸ் அங்கே தெரியுது பாருங்கள். வாட்டர் ஃபால்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சைடில் பாருங்கள் ஒரு தண்ணி வருது. மேலே போகணும். மேலே போயிட்டு அங்கேருந்து சர்க்கிள் விடுறோம். அப்படியே மேலே போகிறோம். எப்படி இருக்கு? இங்கேருந்து தான் விடுவோம்னு நினச்சேன். இன்னும் பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கு. அது எவ்வளோ டிஸ்டன்ஸு? இங்கே இருக்குங்க வாட்டர் ஃபால். அங்கேருந்து விடணும். அங்கே குளிச்சுட்டு இங்கேருந்து சர்க்கிள் விட்டு அப்படியே லாஸ்ட்டுக்கு போகணும். ஃபஸ்ட்டு போய் வாட்டர் ஃபால்ஸில் தலையை நனைக்கணும். பட்டு நல்ல சில்லு சில்லுன்னு இருக்குது. இது என்னங்க போய்கிட்டே இருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே லாங்கில் இருக்குது. ஆமாம், என்ன இவ்வளோ தூரம் போகுது? பயங்கரமான வாட்டர் ஃபாலுங்க. அதுலேயும் மேலே ஏறி போகணும் போல். இங்கேயே குளிச்சிக்கலாம். மேலே போக போகிறதில்ல. மாமா பாருங்கள் அங்கே ஏதோ சிக்னல் காட்டுறாரு. அங்கே போக வேண்டாமா? ஓகே, அங்கே வந்து வேண்டாம், மேலே இங்கேயே குளிச்சிக்கலாங்கிறாரு. நம்ம அப்படியே உள்ளே இங்கே குளிச்சிடுவோம். இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு போய் அங்கேருந்து ஸ்லைடிங் விட்டுடலாம். மாமா எப்படி பண்ணு பார்த்துருப்பீங்க. வேற நேரம் இங்கே தெரியுற அந்த வாட்டர் ஃபாலில் குளித்தோம். அடுத்ததாக தான் மெயின் ஏரியா ஸ்லைடிங் பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, வேற லெவல். இப்போ இருங்க, நான் அங்கேருந்து வரேன். இங்கேருந்து பாருங்க.
இந்த ஸ்லைடிங் வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிச்சாச்சு. அங்கேருந்து ஸ்லைட் பண்ணிட்டு வந்தோம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வேற லெவல் என்ஜாய்மெண்ட். ஸோ நீங்கள் வந்து நல்ல அட்வென்ச்சர், த்ரில்லிங், என்ஜாய்மெண்ட் இது எல்லாமே வேணும் அப்படின்னா இங்கே வாங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, மழை வேற வர மாதிரி இருக்குது, துளி விழுது. நம்ம அப்படியே டென்ட்டுக்கு போயிடுவோம், போயிட்டு அதுக்கப்புறம் மீதி கன்டினியூ பண்ணுவோம். டென்ட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப நேரம் வாட்டர் ஃபாலில் வந்து விளையாண்டாச்சு. அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்களா? வாங்க போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவோம். புட்டு. ஸோ கேரளாவில் புட்டு. ஸோ புட்டோட வந்து நாங்கள் ஆம்லேட் சொல்லியிருந்தோம், ஆம்லேட் வந்துருச்சு, மசாலா ஆம்லேட். ஓகே, தேங்க்யூ. மசாலா ஆம்லேட் வந்திருக்கு, அதையும் சாப்பிட்ருவோம். ஆம்லேட் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஆம்லேட். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கேங் வந்திருந்தாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. நம்மளோட வாட்டர் ஃபால்ஸ் வீடியோவில் பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு லொக்கேஷன்லாம்? ஓகேங்களா, நல்லா என்ஜாய். செம்ம. ஓகே, இந்த மட்டோஸ் ஒன்று சொல்லியிருந்தோம், அதை போய் நம்ம பார்த்துடலாம். அப்படியே பேக்ரவுண்டில் லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மலை மேலே எல்லாமே ஃபாக் அப்படியே கவராக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 12 மணி. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 12 மணிக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நைட்டு காமிச்ச மட்டோஸ் இதுதான். உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே, அதாவது என்ட்ரன்ஸ்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெளியே மரத்தில் வந்து உட்காரக்கு சேர் மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லும் மண்ணிலேயே செஞ்சுருக்காங்க. மட்டோஸுங்கிறது ஒன்றும் இல்லை, மண் வீடு தான். பார்த்திங்கன்னா செவ்வூர் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மண்ணிலே செஞ்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள ஒரே ஒரு பெட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. இதில் வந்து 3 பேர் படுக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் மரத்தை வச்சு, அதனால இங்கே வந்து அந்த எப்படி சொல்றது, வெளியில வந்து கூரையில வெஞ்சிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புல்லெல்லாம் வச்சு செஞ்சிருப்பாங்க. அது வந்து தண்ணி கீழே உள்ள வராமல் இருக்கிறதுக்காக படுதா போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த பழங்காலத்து இதெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த செட்டப் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம லொக்கேஷன் மதியம் 12 மணி. 12 மணிக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட் இருக்கிறத பாருங்கள் எப்படின்னு. ஸோ இங்கேயே பாருங்கள், சென்டரில் பார்த்திங்கன்னா மேலேருந்து அப்படியே தண்ணி வந்துட்டு இது வழியாக வந்து அப்படியே கீழே போகுது. சரி, நம்ம வந்து டார்மெண்ட்ரி சொன்னோம், இதுதான் அந்த டார்மெண்ட்ரி. நைட்டு காமிச்சோம். உள்ளே போய் காட்டுறதுக்குள்ள ஆளுங்க இருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு 7-8 பேர் வரீங்க, டார்மெண்ட்ரியில் இருக்கணும் அப்படின்னா அங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். நிறைய வழி இருக்குது நம்ம டென்ட்டு கேம்பிங் இருக்குது. ஸோ இங்கே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ஊஞ்சல் மாதிரி சுற்றியும் கட்டி விட்ருக்காங்க. இதுலேயும் அப்படியே நம்ம உட்காந்து இப்படி படுத்துக்கலாம். அப்பா, டென்ட்டு கேம்பிங் வந்து முடிஞ்சிருச்சு. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் நிறைய டென்ட் கேம்பிங் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய புக் பண்ணி கொடுத்துருக்கோம், தேக்கடியில் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதுவும் நல்லாயிருக்கும், மவுண்டைன் வியூ இருக்கும். பட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு ட்ரெக்கிங் ஏறி மேலே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பரான லொக்கேஷன். நடந்து வர வழி, தங்குற இடமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த கேர்மை ட்ராவல் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக புக் பண்ணி கொடுத்துருவாங்க. பேக்கேஜாக நீங்கள் காந்தலூர் ஃபுல்லும் மூணார் எங்கே வேணாலும் பண்ணலாம். நான் காந்தலூர் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், கேர்மை ட்ராவல் கம்பெனி வந்து நல்லா பண்ணி தராங்க. நிறைய பேருக்கு அது தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் லாஸ்ட்டாக ட்ரிப்பில் சொல்கிறேன்னு. இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ. நான் இப்போ சொல்லிடுறேன், கேர்மை ட்ராவலுங்கிறது நம்ம தமிழ் ட்ராவல் டாக்கீஸில் வந்து ஆரம்பித்த ஒரு ட்ராவல் கம்பெனி தான். நம்ம தான் புக் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி சேனல் வழியாக புக் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நம்ம ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடியே நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஹனிமூன் பேக்கேஜஸ், ஃபேமிலி பேக்கேஜஸ் எல்லாம் நீங்கள் ஜஸ்ட் கூகுள் வந்து கேர்மை ட்ராவல் அப்படின்னு அடிச்சிங்கனாலே பேஜ் வரும். அதில் போயிட்டு நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கலாம். KairmaiTravel.com வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி ட்ராவல் கம்பெனிக்கு பண்ணுங்கள். ஏன்னா வரவங்க யாரும் சிரமப்படாமல், ஏன்னா நம்ம புக் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் போட்டுறோம், நிறைய சிரமப்படுறாங்க. வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாது. வரதுலேருந்து ஸ்டே பண்ணிட்டு போகிறதுலேருந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக நம்மளே ட்ராவல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நிறைய இடம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஸ்டேயில் நல்ல லொக்கேஷனில் மீட் பண்ணுவோம்.